1 கிலோ சிக்கன். பிராய்லர் கோழில ஊசி போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, அதை போய் வாங்குறீங்க? அப்பா பண்ணையில வளர்க்குற நாட்டுக்கோழியை போய் ஊசி போட்டு தானே வளர்க்குறாங்க. என்ன சொல்றீங்க? நாட்டுக்கோழிக்கு ஊசி போடுறாங்களா? அப்ப அந்த கோழி நம்ம வாங்கி சாப்பிடக்கூடாதா? இல்ல தம்பி, நம்ம சாப்பிடணுங்கிறதுக்காகவே ஊசியை போட்டு வளர்க்குறாங்க, அப்புறம் சாப்பிடக்கூடாதுன்னு கேட்குறீங்க. என்னென்ன குழப்புறீங்க? நம்மள நிறைய பேர் இப்போ நீங்க கேட்ட மாதிரி தான் பிராய்லர் கோழினா கெடுதி, அது ஊசி போட்டு வேகமா வளரணுங்கிறதுக்காக வளர்க்குறாங்க. பிராய்லர் கோழி சாப்பிட்டாலே பொம்பளை பிள்ளைலாம் சீக்கிரமா வயசுக்கு வந்துருது அப்படி தாயா நம்மள நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். யாருங்க இந்த நினைச்சுக்கிட்டு இருக்கேன் கிடையாது, அதான் உண்மை. தம்பி கொந்தளிக்காதீங்கப்பா. இப்போ நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்க மாதிரி நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்க மாதிரி நானுமே நினைச்சுக்கிட்டு இருந்தேன் பிராய்லர் கோழினா கெடுதி, சாப்பிடக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சமீபத்தில் ஒரு வார பத்திரிகையில் ஒரு டாக்டர் ஒருத்தர் பிராய்லர் கோழியில ஒன்றும் இல்லப்பா அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் எழுதியிருந்தாரு. அதெல்லாம் படிச்சு பார்க்கும்போது ஆச்சரியமா இருந்துச்சு. என்ன இது இப்படி எழுதியிருக்காரு வச்சிருக்காருன்னு சொல்லி நம்மள அதை விசாரிச்சு பார்ப்போம் சொல்லிட்டு விசாரிச்சு பார்த்தோம்னா நிறைய விஷயங்களை நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த விஷயங்களெல்லாம் அண்ணன் உங்களுக்கு வேணும்னா சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்களா? நீங்க சொல்லுங்க தம்பி. நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. பிராய்லர் கோழிக்கு ஊசி போடுறாங்க, அப்படி வாங்க வலிக்கு. ஆனா அது நம்ம நினைக்கிற மாதிரி கோழி வேகமா வளரணுங்கிறதுக்காக போடப்படக்கூடிய ஹார்மோன் ஊசி கிடையாதான். இப்ப பிள்ளையெல்லாம் பிறக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் நம்ம தடுப்பூசி போடுறோம்ல, நமக்கு டேப்லெட் காலம் போட்டு கொடுத்துருவாங்க டாக்டரே, இந்த நாள்ல இத்தனை ஊசி போடுங்க, இந்த நாள் இத்தனை ஊசி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பிள்ளைகளுக்கு நோய் தொற்று ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி கோழிகளுக்கு இந்த ரானிகேட் ஃப்ளூ அப்படிங்கிற நோய்கள்லாம் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்காக போடப்படக்கூடிய தடுப்பூசிகள் தான் அவையே தவிர வேகமா வளரணுங்கிறதுக்காக போடப்படக்கூடிய ஹார்மோன் ஊசி கிடையாதாம்யா. என்னென்ன சொல்றீங்க? ஹார்மோன் ஊசி போடுறதுனால தானே இந்த கோழிலாம் சீக்கிரமா வளருதுன்னு இத்தனை நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீ மட்டுமாப்பா? நானும் அப்படிதான்ப்பா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் விசாரிக்கும் போது நமக்கு கிடைச்ச தகவல் படி அது கலப்பின கோழிகள். இந்த கோழியெல்லாம் அதாவது 4-வே கிராஸ் பிரீட்ஸ். அந்த பிரீடுங்கிறது ஒவ்வொரு வகையான பிரீடுக்கும் ஒவ்வொரு வகையான தன்மைகள் இருக்கும். இப்போ நாய்களில் ஒரு சில பிரீடு எடுத்துக்கிட்டோம்னா நல்லா புசு புசுன்னு கொலுன்னு இருக்கும். அதே ஒரு சில பிரீடு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நல்லா ஒல்லியாக தான் இருக்கும். அந்த மாதிரி கோழிகளில் இருக்கக்கூடிய இந்த பிராய்லர் வகை பிரீடு 4-வே கிராஸ் பிரீடா இதை உருவாக்கியிருக்காங்க. இதனுடைய தன்மையே 40லிருந்து 50 நாள்ல கறிக்கு தயாராகக்கூடிய ஒரு 2 கிலோ வெயிட் அடையிறதா இதனுடைய தன்மையா. அதனால தான் இது சீக்கிரமா வளருதே தவிர்த்து ஊசி போட்டு வளருன்னு சொல்லி எல்லாம் வளர்க்கறது இல்லையாம். அதுவும் போல அதுக்கு கொடுக்கக்கூடிய சாப்பாடு இருக்குல்ல, அது ரொம்ப ஊட்டச்சத்தான சாப்பாடா. அது கொடுக்குற எவ்வளவு புரோட்டீன் இருக்கணும், எவ்வளவு மாவுச்சத்து இருக்கணும், எவ்வளவு கொழுப்பு சத்து இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் பார்த்து சோயா புண்ணாக்கு, மக்காச்சோளம்னு பார்த்து உருவாக்குறாங்களா கால்நடை ஆராய்ச்சியாளர்கள். அதனாலதான் அது வேகமா வளருதாம்யா. அதெல்லாம் இருக்கட்டும், இந்த பிராய்லர் கோழி சாப்பிடறதுனால தானே நம்ம ஊர் பிள்ளைல சீக்கிரமா வயசுக்கு வருது. அதுக்கு என்ன பதில்? ஐயா, நம்ம ஊர் பிள்ளையன்னு மட்டும் இல்ல, கடந்த நூற்றாண்டுல உலகம் பூராவுமே எடுத்த ஆராய்ச்சிப்படி பெண்கள் பருவம் அடைகிற வயசு ஒரு 2 வருஷத்துல இருந்து 4 வருஷம் வரைக்கும் குறைஞ்சிருக்கு அப்படிங்கறத ஆராய்ச்சி முடிவான். இன்னொன்னு வெஜிடேரியன் சாப்பிடுற பிள்ளைகளுமே சீக்கிரமா தானே வயசுக்கு வருதுங்க. இப்ப நம்ம ஒரு டாக்டர் தேனி ரேடியோல பேட்டி எடுத்திருந்தோம். அவங்க கிட்ட நேரடியாவே கேட்டோம், ஏமா இந்த மாதிரி இந்த காலத்துல எல்லாம் பிள்ளைகள்லாம் சீக்கிரமா வயசுக்கு வருதுங்களே, இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்கும்போது அந்த டாக்டர் சொன்னதுமே மாறி வரும் உணவு முறை அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் அந்த பத்திரிகையில படிச்ச டாக்டருமே அதான் எழுதியிருக்காரு. இன்னைக்கு தேதிக்கு இந்த ப்ராசஸ்டு ஃபுட்டு, மாவுச்சத்து அதிகமா இருக்கக்கூடிய சாப்பாடுகளை எல்லாம் நம்ம அதிகமாக சாப்பிடும்போது பெண்களுக்கு கொழுப்புல இருந்து எக்ஸ்ட்ராகோனாடல் ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் உற்பத்தி ஆகி அவங்க அந்த வயசுக்கு வரக்கூடிய ஹார்மோனை எல்லாம் ஒரு குளறுபடி ஏற்படுத்துறதுனால தான் பெண்கள் சீக்கிரமா வயசுக்கு வர்றாங்க அப்படிங்கிறது தான் உண்மை அப்படின்னு அவர் அதில் எழுதியிருக்காங்க. ஆனா என்ன ஒரு விஷயம்னா, நம்ம பிராய்லர் கோழி தான் பெண்கள் வயசுக்கு வர்றதுக்கு ஒரு காரணம் அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான அறிவியல் ப்ரூஃபுமே ஆராய்ச்சியுமே நம்ம கிட்ட இல்ல அப்படிங்கிறதா விஷயமே. என்னதான் சொன்னாலும்பா என்ன ஒண்ணு சொல்றீங்க, டாக்டர் கிட்ட போனோம்னா புரோட்டீன் குறைபாடு இருக்கு, கோழி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஜிம்முக்கு போனோம்னா மாஸ்டர் டெய்லி கோழி எல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்றாரு. இந்த அத்லெட்ஸ், விளையாட்டு வீரர்கள், ஒலிம்பிக்ல பதக்கம் வென்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நான் எனக்கு தேவையான புரோட்டீனை கோழியில இருந்து எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம்னா, ஒரு 100 கிராம் தோல் நீக்கப்பட்ட கோழியில, பிராய்லர் கோழியில 34 கிராம் வரைக்கும் புரோட்டீன் இருக்கான், 3 கிராம் தான் கொழுப்பு சத்து இருக்கான். புரோட்டீன் வேற எதுலயுமே இல்லையா? என்னனே நீங்க? ஏப்பா புரோட்டீன் நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம எப்படினாலும் சாப்பிட்டுக்கறலாம்ப்பா. இப்ப சைவம் சாப்பிடுறவனா அதுக்கேற்ற மாதிரி புரோட்டீன்ஸ் தான் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இந்த குறைந்த விலையில இப்படி இவ்வளவு புரோட்டீன் வந்து நமக்கு கோழி தான் கொடுக்குது. அதனால தான் சொன்னேன், ஒரு குடும்பத்துக்கே தேவையான சத்தை இந்த கோழியில் இருக்கக்கூடிய புரோட்டீன் கொடுத்துரும் அப்படின்னு. சொல்றதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி தானே இருக்கு. ஆனா ஏதோ ஐயா, உங்களுக்கு இருக்கிற அதே எண்ணங்கள் தான் எனக்கும் இருந்துச்சு. ஆனா என்ன, நம்ம எல்லாருமே கோழி இவ்வளவு குறைபாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா எல்லாரும் இதைத்தானே சாப்பிடுறோம், விதவிதமா சாப்பிடுறோம், சமைச்சு சாப்பிடுறோம், ருசியா சாப்பிடுறோமே. ஆனா ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த ஆர்டிகிளும் நம்ம கண்ணில் பட்டுச்சு. என்ன ஒரு மருத்துவர் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, கால்நடை ஆராய்ச்சியாளர்கள்ட்ட ஆராய்ச்சி பண்ணி பண்ணைகள்ட்ட எல்லாம் பேசி இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னும் போது நம்மளுமே நாமக்கல்ல இருக்க வெட்டனரி காலேஜ் அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் உடைய
அனிமல் நியூட்ரிஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் ரிட்டையர்டு ப்ரொஃபசர் டாக்டர் டி சந்திரசேகரன் கிட்ட கேட்டோம். அவங்க பூரா நம்ம சொன்னதே இந்த வேக்சின் இதை பற்றியெல்லாம் அதைத்தான் இப்போ அண்ணன் உங்ககிட்ட எவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு மேலே ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா நீங்களும் நேரடியாகவே பண்ணை வச்சிருக்கிறவங்க கிட்டேயே போய் கேட்டு நேரடியாக அங்கே போய் பார்த்தோம்னாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பண்ணைனா யாரு, பெரிய பெரிய ஆட்கள்லாம் இல்லைப்பா. நம்ம ஊரில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களே கூட சின்ன ஒரு இடத்துல கோழி பண்ணை அப்படின்னு சொல்லி வளர்க்குறாங்கல்ல, அப்படி நமக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்டையும் நீங்கள் போய் கேட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய ஹார்மோன் ஊசி போடுறாங்க அப்படிங்கிறதுக்கும் பிராய்லர் சாப்பிட்டா பிள்ளைய வயசுக்கு வருதுங்கிறதுக்கும் எந்தவித சயின்டிஃபிக்கான ப்ரூஃப்மே நம்ம கிட்ட இல்லவே இல்லை. அதனால தான் அண்ணன் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஏதோ யாரோ சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றதுக்காக நம்மளும் அதையே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன நல்லது அப்படின்னம்னா, சாப்பிடும்போது நிம்மதியாக சாப்பிடலாம்ல, நல்லதான் சாப்பிட்றேன் அப்படின்னு தெரிஞ்சு சாப்பிடலாம், புரோட்டீன் அதிகமான நோய் சாப்பிடலாம். அதுக்காக அண்ணன் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட பொறுமையாக சொன்னேன். நான் தெரிஞ்சுக்கிட்டதை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதுக்கு மேலே மேற்கொண்டு ஏதாவது தெரியும்னாலும் சொல்லுங்கள். இல்லை எனக்கு இன்னும் ஒரு மாதிரி இருக்குன்னா நீங்கள் நேரடியாக பண்ணைகள்கிட்டே போய் விசாரித்தாலும் உண்மைகளை தெரிந்து கொள்ளலாம். சரிண்ணே, எனக்கு தெரிஞ்ச ஒரு பண்ணை வச்சிருக்காரு, அவர்கிட்ட போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன். எனக்கு 1 கிலோ சிக்கன். என்னப்பா அண்ணன் சொன்னது கேட்டு உடனே மாறிட்டியா? நான் வந்ததே சிக்கன் வாங்குறேன். கோழி வெடக்கோழி